3000 பட்ஜெட்ல BLDC டேபிள் ஃபேன் பாக்குறீங்களா? அப்ப இந்த Atomberg Renesa டேபிள் ஃபேனை செக் பண்ணி பாருங்க. இது 400 mm ஃபேன், 35 wattage பவர் கன்சம்ப்ஷன், 5 ஸ்டார் எனர்ஜி ரேட்டிங், 1500 RPM ஸ்பீட் அண்ட் 2684 CMF ஏர்ஃப்ளோவோட வருது. அது கூடவே 6 ஸ்பீட் ரிமோட் கண்ட்ரோல், LED டிஸ்பிளே, 90 டிகிரி ஆசிலேஷன், டைமர் அண்ட் ஸ்லீப் மோடும் இருக்கு. மேக்ஸிமம் ஏர் ஃப்ளோ தான் உங்க ப்ரையாரிட்டினா அதர் ஃபேன்ஸோட கம்பேர் பண்ணுங்க. பட் BLDC மோட்டர், பவர் எஃபிஷியன்சி, கன்வீனியன்ஸ் ஃபீச்சர்ஸ் வேணும்னா இந்த ஃபேனை நீங்க டெஃபினெட்லி கன்சிடர் பண்ணலாம். இதோட கம்ப்ளீட் ரிவ்யூ நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இதோட பையிங் லிங்க் வீடியோல டேக் பண்ணிருக்கேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.